நான் கோபிநாத் வாகனவியல் தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காமனாக நம்ம பைக்கில் வரக்கூடிய ஒரு வித்தியாசமான இன்ஜின் நாய்ஸ் ப்ராப்ளம் தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் நாய்ஸ் பேரிங் போன மாதிரி சவுண்டு வரும், கிராங்க் ஷாஃப்ட் பேரிங் போன மாதிரி சவுண்டு வரும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா கிராங்க் ஷாஃப்ட் பேரிங் போல் அது ஒரு வித்தியாசமான எலக்ட்ரிக்கல் கம்பெனினால அந்த நாய்ஸ் வரும். அது அதிகமாக பார்த்திங்கன்னா NS 200 கம்பெனி வரும், RS 200 வரும், R15 V3 MT இந்த மாதிரி வண்டிகளில் அந்த கம்பெனி நிறைய வரும். இது வந்து கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோ இருக்கும். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு வெர்ஷன் 3 R15 இது. இதில் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணோன்னா இன்ஜின் நாய்ஸ் வந்து கரன்னு ரைஸ் மில் ஓடுற மாதிரி ஒரு சவுண்டு வரும். கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்டே தான். இன்ஜின் பிச்சு தான் வேலை பார்க்கணும்னு சொல்லி அனுப்பிச்சிட்ருக்காங்க. சரி, நம்மகிட்ட கொண்டு வந்தார். அதை நம்ம அதை செக் பண்ணி பார்த்துட்டு இது வந்து இன்ஜின் நாய்ஸ் தான். ஆனால் வந்து இது நாய்ஸ்க்கான காரணம் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இதனால் கூட இன்ஜின் நாய்ஸ் மாறுமான்னு சொல்லிட்டு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு வித்தியாசமான காரணமாக இருக்கும். அது என்னென்னு ஃபஸ்ட் சவுண்ட் எப்படின்னு செக் பண்ணலாம். வண்டி நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு உருன்னு ஒரு சவுண்டு அரைச்சினே இருக்கும், பேரிங் நாய்ஸ் மாதிரி இருக்கும். இப்போ கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணியிருந்தால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு ஹம்மிங் நாய்ஸ், ஒரு உருன்னு ஒரு உருமுறை நாய்ஸ் ஒன்று வந்துட்டு இருக்கு. அது எதனால் வருதுன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து கிராங்க் ஷாஃப்ட் பேரிங் சவுண்டாகவும் இருக்கலாம், இல்லை கேம் ஷாஃப்ட் பேரிங் போயிருக்கலாம், இப்போ எதுவாலும் இருக்கலாம். ஆனால் இது எதுவுமே இல்லை. இது வந்து ஒரு வித்தியாசமான கம்ப்ளைண்ட்டு. நான் உங்களுக்கு மேக்னெட்டிக் கேஸை கழட்டி அது என்ன ஃபால்ட்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு இன்ஜின் நாய்ஸ் வருதுனாலே நம்ம ஃபஸ்ட்டு என்ன செக் பண்ணோம்னா, பேட்டரி வந்து சார்ஜ் ஆகுதான்னு ஃபஸ்ட் செக் பண்ணோம். நம்ம இந்த வண்டியில் பேட்டரி சார்ஜ் ஆகுதான்னு செக் பண்ணலாம். ஏன்னா வந்து மேஜரான ப்ராப்ளம் இதில் வந்து அங்கே தான் வரும். பேட்டரி சார்ஜ் ஆகிறதுக்கும் இன்ஜின் நாய்ஸுக்கும் என்னடா சம்மந்தம்னு கேட்பீங்க. ஆனால் ஒரு முக்கியமான சம்மந்தம் இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வோல்ட் வச்சிருக்கு. வண்டி வந்து ஆஃபில் இருக்குது, 12.49 வோல்ட். வண்டி இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ண 12.30 வோல்ட்டு, 32 வோல்ட்டு, 33 வோல்ட்டு. ரேஸ் பண்ணுறேன் பாருங்கள். எவ்வளோ ரேஸ் பண்ணாலும் 13 வோல்ட்டுக்கே போகல. நமக்கு தேவையான ரீசார்ஜ் வோல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 14 வோல்ட் வரணும். ஆனால் இது 13 டச் பண்ணல. அப்போது இந்த வண்டியில் வந்து பேட்ரி ரீசார்ஜ் ஆகலை. அதாவது இதில் வந்து டைனமோ வந்து வேலை செய்யலை. இதுதான் மெயின் ப்ராப்ளம். இந்த மாதிரி இன்ஜின் நாய்ஸ், ஹம்மிங் நாய்ஸ் வரும்போது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பேட்டரி சார்ஜ் ஆகுதான் செக் பண்ணுங்கள். பேட்டரி சார்ஜ் ஆகலைன்னா அது இன்ஜினில் ப்ராப்ளம் இல்லை, எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் அது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம இந்த மேக்னெட் காயிலேருந்து வரக்கூடிய அந்த டைனமோ வயர், அதாவது காயில் பிளேட்லேருந்து வரக்கூடிய வயர், ஏசி கரண்ட் வர வயர், இந்த 2 வயரில் தான் ஏசி கரண்ட் வரும். இது வந்து நேராக பார்த்தீங்கன்னா ரெக்டிஃபருக்கு போகும். இந்த ரெக்டிஃபருக்கு போகிற வயர் இது. ரெக்டிஃபர்லேருந்து அந்த ஏசி வந்து டிசியாக கன்வெர்ட் ஆகி பேட்டரிக்கு போகும். இந்த 2 வயரை வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருப்போம். இது எப்படி செக் பண்ணணும்னு சொல்லிட்டு, காயில் ஷார்ட் ஆகுதான்னு சொல்லிட்டு இதை எர்த்து பண்ணி பார்க்கணும். அதாவது இது வந்து 2 பேஸ் லைன். இதுக்கும் ஸ்பார்க் பண்ணும்போது ஸ்பார்க் ஆகணும். இதுக்கும் பாடிக்கும் ஸ்பார்க் பண்ணால் ஸ்பார்க் ஆகக்கூடாது. அது மாதிரி ஸ்பார்க் ஆச்சுன்னா உள்ள காயில் வந்து போயிட்டு அர்த்தம். இப்போ நம்ம ஸ்பார்க் ஆகுதான்னு செக் பண்ணலாம். இப்போ வண்டியை ஃபஸ்ட்டு காயில் இது வயரை கழட்டி விட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டே வரல. ஒரு வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இந்த உருன்னு வர சவுண்டு, அந்த உருன்னு வர சவுண்டு இப்போ வரல பாருங்கள். ஜஸ்ட் அந்த ஒயர் தான் கழட்டி விட்டோம், அது எதுவுமே பண்ணல. இன்ஜின் நாய்ஸ் ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். நார்மலாக இருக்குது. இப்போ இந்த ஒயரை ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ அந்த பேரிங் நாய்ஸ் மாதிரி வந்துச்சு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒயரை டிஸ்கனெக்ட் பண்ணுறேன். இப்போ நாய்ஸ் மியூட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அரைக்கிற நாய்ஸ் இப்போ வரல. இந்த மேக்னெட் காயிலோடைய சாக்கெட்டை கனெக்ட் பண்ணால் இன்ஜின் சவுண்டே மாறுது, கரன்னு ஆகுது. அது டிஸ்கனெக்ட் பண்ணிங்கன்னா சவுண்டு வந்து நார்மலாகிடுது, ஸ்மூத்தாகிடுது. அப்போது காயிலில் தான் நமக்கு ஃபால்ட் இருக்குது, மேக்னெட் காயில் தான் ஃபால்ட் இருக்குது. நம்ம மேக்னெட் காயில் கழட்டி செக் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம எப்போவுமே செக் பண்ணுற மாதிரி இந்த 2 பேஸ் லைன் ஒயர் வந்து ஷார்ட்டாக இருக்கான்னு செக் பண்ணுவோம். இப்போ இது ஒன்று ஸ்பார்க் பண்ணால் ஸ்பார்க் ஆகுதுங்களா?
ஆனால் பாடி பண்ணால் ஸ்பார்க் ஆகக்கூடாது. இது பாடி பண்ணாமல் ஸ்பார்க் ஆகுது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. ஸ்பார்க் தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்பார்க் ஆகுது பாருங்கள். இந்த இன்னொரு ஒயரில் வச்சு பார்ப்போம். அதுவும் பாடி பண்ணால் ஸ்பார்க் ஆகுது. அப்போ இந்த உள்ளே இருக்கிற காயில் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. நம்ம அதை கழட்டி செக் பண்ணிடலாம். நம்ம மேக்னட் காயில் கழட்டி எடுத்துட்டோம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மேக்னட் காயில் கழட்டிட்டு இதை கொஞ்சம் மேனுவலாக செக் பண்ணி பார்த்துட்டு போயிட்டு இருந்தால் புது காயில் மாற்றிக்கலாம். அப்படியே கேட்டேன். ஓகே, இப்போ நம்ம அந்த காயில் கழட்டி எடுத்துட்டோம். இது எதுவும் தீஞ்சி போன மாதிரிலாம் தெரில. ஆனாலும் இது வந்து ஸ்பார்க் ஆகிருக்கு, உள்ள ஷார்ட் ஆகிருக்கு. இப்போ இந்த காயில் வந்து நமக்கு பார்க்கும்போது எதுவுமே எரிஞ்சு போன மாதிரியே தெரில. நல்லா இருக்குது, புது காயில் மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். 100% இது போயிடுச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுற ஒரு டெக்னிக் நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு பேட்டரி வச்சு நம்ம செக் பண்ணலாம். பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்து அது பேர்ன் ஆகி போக தான் செக் பண்ணலாம். அது மாதிரி என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கிளிப்பு எடுத்து பேட்டரியோடைய நெகட்டிவில் போட்டு அது அந்த காயிலோட பாடியில் கொடுத்துட்றோம். நெகட்டிவில் போட்டு பாடி கொடுத்துட்றோம். பாடியில் கொடுத்துட்டு இந்த 2 ஒயரில் ஒரு ஒயர், இந்த ஒயிட் லைன் இருக்குல்ல ஏசி லைனு, அதில் என்ன பண்ணுறோம், நம்ம பாசிட்டிவ் கொடுக்குறோம். பாசிட்டிவ் நெகட்டிவும் ரெண்டுத்தையுமே அந்த காயிலோட பாடி வழியாகவும் ஒயர் வழியாக அனுப்பும்போது என்ன ஆகுனா, எங்கேயாவது ஷார்ட் சர்க்யூட்டாக உள்பக்கமாக இருந்தாலும் அங்கேருந்து நமக்கு புகை வரும். இப்போ பாருங்கள் வருதுங்களா, இந்த இடத்துல அந்த காயில் வந்து எரிஞ்சு போயிருக்கு. மற்ற எல்லா இடமும் நல்லா இருக்குது, இந்த ஒரு இடத்துல மட்டும் அந்த காயில் வந்து வீக்காக இருக்குது. அதனால தான் நமக்கு இந்த வண்டி வந்து ரீசார்ஜ் ஆகலை. இன்ஜின் நாய்ஸே வந்து கரகரன்னு ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஒயரில் வைக்கிறேன், அடுத்த ஒயரில் வச்சாலும் அங்கே தான் புகை வருது. அப்போ இந்த இடத்துல காயில் வந்து எரிஞ்சு போயிருக்கு. நம்ம 100% கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம விசிபிளாக பார்க்கும்போது எந்த விதமான டேமேஜுமே தெரியல, யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்தளவு பக்காவாக இருக்குது காயில். சரி, இப்போ நம்ம இந்த மேக்னட் காயில் மட்டும் வாங்கி வந்து புதுசு போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணி டெலிவரி கொடுத்துடலாம். காயில் வேணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காயில் அசம்பிளி வாங்கி வந்துட்டோம். எவ்வளோ ஒரிஜினல் தான், 1419 ரூபா வருது. இப்போ இந்த காயில் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டு வண்டியை செக் பண்ணிக்கலாம். ரெண்டுமே சேம் தான். ஓகே, கரெக்டாக இருக்குது. சாக்கெட்டும் கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். சாக்கெட் 2 ஒயிட் சாக்கெட். ஓகே, 2 சாக்கெட் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ புது காயில் மாற்றி முடிச்சிட்டோம். இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம பைக்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சவுண்ட்லாம் அருமையாக இருக்குது. எந்த விதமான அம்மிங் நாய்ஸ், பேரிங் நாய்ஸும் வரல. பேட்டரி சார்ஜ் எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக ஐட்லிங்லேயே பார்த்தீங்கன்னா 13.74. முதல்ல 13 வரல. இப்போ ஐட்லிங்லேயே 13.74. ரேஸ் பண்ணு. இப்போ பேட்ரி கொஞ்சம் டவுனாக இருக்குது. ஏன்னா வண்டி வந்து சார்ஜ் இல்லாமல் ஓடி இருந்தது. இப்போ தான் சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டினா உங்களுக்கு 14 வோல்ட் அசால்ட்டாக வந்துடும். இப்போ ரீசார்ஜும் கரெக்டாக ஆகுது. இன்ஜின் நாய்ஸும் பக்காவாக இருக்குது. ஒரு சாதாரண காயிலால் வந்த ஃபால்ட்டு தான் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு கிராங்க் ஷாஃப்ட் நாய்ஸ் மாதிரி இருந்த ஒரு இன்ஜின் நாய்ஸு ஒரு எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட்டால் கூட இந்த மாதிரி ஆகுமான்னு சொல்லிட்டு வித்தியாசமான ஒரு ப்ராப்ளமாக இருக்கும். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ ஆகும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வீடியோ சந்தேகம், குறைகள், தவறு இருந்தாலும் கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.